ஏமா எப்படிமா இருக்கியா? அப்பா எப்படி இருக்காவ? அண்ணி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன பத்தி என்ன சொல்லுதாங்கன்னு கேப்போம். ஒருவேளை நான் நல்லவளா இல்ல கெட்டவளா அன்னிக்கு மனசுல எப்படி பதிஞ்சிருக்கேன்னு இப்ப பாத்துறலாம். யாராவது நம்ம பின்னால வாடா மாதிரி தலையை நீட்டி நீட்டி பாத்துட்டு இருக்குது. கூறுகிட்ட குக்கர் தான் பின்னால நின்னு எட்டி பாத்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க. ஏமா என் மாமியாரா? என் மாமியார் தங்கம்மா. அது இருக்கட்டும் ஒரு கரையில. ஆனா என் நாத்து இருக்கல்லம்மா நாத்து. யாரதான் நாத்தரா பத்தி நல்லதா சொல்லுவாங்க அவங்க அம்மா கிட்ட? எப்படி பொல்லாதவ அப்படி இப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப எங்க அண்ணி என்ன சொல்லுவாங்கன்னு? ஏமா என் மாமியார் தங்கம்னா என் நாத்து வைடோரியம் எப்படி சொல்லனே தெரியலமா. அந்த அளவுக்கு பாசம்னா கொட்டுவாமா என் மேல. என்னது 1 லட்சம் ரூபாய் தேவைப்படுதா உங்களுக்கு? ஏமா நீங்க கவலை விடுங்கம்மா. எனக்கு என் நாத்து இருக்கா. அவகிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும் 1 லட்சம் என்ன 9 லட்சம் நாள் டக்குன்னு கொண்டு வந்து தந்துருவா. எனக்காக 1 லட்சம் இல்லமா, உசுர கட்டா கூட கொடுப்பாமா. அதனால கவலையே படாதீங்க. நாளைக்கே 1 லட்சத்தை அவட்ட வாங்கி தந்துருக்கேன் உங்களுக்கு.